வணக்கம் நேயர்களே, மாணவர்களே, மாணவிகளே, இது உங்களுக்கான ஒரு ஆங்கில பயிற்சி வகுப்பு. எளிமையாக ஆங்கிலம் கற்றுக்கொள்வது எப்படி அப்படிங்கிற பேரில் உங்களுடைய குணா இங்கிலீஷ் அகாடமி கடந்த 2 வாரங்களாக இந்த வீடியோ யூடியூப் வழியாக உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்று நாங்கள் பார்க்க போகிறது அந்த போன வாரம் பார்த்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச், அதனுடைய கண்டினியூட்டி. போன வாரம் அட்ஜெக்டிவ் பார்த்தோம் இல்லையா? அட்ஜெக்டிவ் பார்த்தோம், அதே போல் கன்ஜங்ஷன் பார்த்தோம், ப்ரிபோசிஷன்ஸ் பார்த்தோம், இன்டர்ஜெக்ஷன் பார்த்தோம், வேர்ப் பார்த்தோம், அட்வர்ப் பார்த்தோம் இல்லையா? அப்போ பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ங்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் 9: நவுன், ப்ரோனவுன், அட்ஜெக்டிவ், ப்ரிபோசிஷன், ஆர்டிகல், கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன், வேர்ப், அட்வர்ப், மொத்தம் 9. இதில் சிலர் 8 தான் அப்படின்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் பரவாயில்ல. இதில் நாங்கள் பார்க்க போகிறது பாருங்கள், டைப்ஸ் ஆஃப் வெர்ப்ஸ் பார்த்தோம் போன தடவை. 5 வகையான நவுன்ஸில் டைப்ஸ் ஆஃப் நவுன்ஸ் பார்த்தோம். காமன் நவுன், பொதுவான பெயர். கலெக்டிவ் நவுன், ஒட்டுமொத்தமாக குரூப்பாக சொல்லக்கூடியது, கலெக்டிவ் நவுன். அடுத்தது பாருங்க, மெட்டீரியல் நவுன். நெக்ஸ்ட் அப்ஸ்ட்ராக்ட் நவுன். காமன் நவுன், ப்ராப்பர் நவுன், கலெக்டிவ் நவுன், மெட்டீரியல் நவுன் அண்ட் அப்ஸ்ட்ராக்ட் நவுன். மொத்தம் 5. காமன் நவுன், பொதுவான பெயர். பாய் இல்லையா? சிறுவன். ஊரில் எத்தனையோ பசங்க இருக்காங்க, எல்லாருக்கும் பாய் தான். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரத்யேகமான ஸ்பெசிஃபிக்கான ஒரு நேம் இருக்கு இல்லையா? அப்பா அம்மா பேர் வச்சிருக்காங்க இல்லையா? ஒரு பையன் இருக்கான், அவன் பொதுவான பையன், பேரு பாய். அவன் பேர் ராமு. அந்த ராமு தான் ப்ராப்பர் நவுன். பாய் காமன் நவுன், ராமு ப்ராப்பர் நவுன். அதே போல் கேர்ள், ஊரில் லட்சக்கணக்கான பொண்ணுங்க இருக்காங்க. கேர்ள்ங்கிறது காமன் நவுன், பொதுவான பெயர். ஆனால் மல்லிகா, அந்த பொண்ணுடைய பேர் மல்லிகா, இது ப்ராப்பர் நவுன். அதே போல் டாக்டர் என்பது ஊரில் ஆயிரக்கணக்கான டாக்டர்ஸ் இருக்காங்க, காமன் நவுன். இப்போ டாக்டர் குகன் இல்லையா? இது ப்ராப்பர் நவுன். நர்ஸ் செவிலி, இது காமன் நவுன். சாந்தி ப்ராப்பர் நவுன், நர்ஸ் தான், ஆனால் அவருடைய பேர் சாந்தி. இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமன் நவுன், ப்ராப்பர் நவுன். ஃப்ளார், பூ, பொதுவான பெயர். ரோஸ் ப்ராப்பர் நவுன், தனிப்பட்ட பெயர் இல்லையா? அனிமல், காமனான பெயர் இல்லையா? டைகர், அதுதான் ப்ராப்பர் நவுன். புரியுதா? பொருள், திங், காமன் நவுன். டேபிள், மேஜை இல்லையா? இது ப்ராப்பர் நவுன். அதே போல் பிளேஸ், இடம். பிஎஸ் பார்க் ப்ராப்பர் நவுன். பிளேஸ்ங்கிறது காமன், பிஎஸ் பார்க்ங்கிறது ப்ராப்பர் நவுன். ஓகேங்களா? சிட்டி காமன் நவுன். எவ்வளவோ நகரங்கள், சிட்டி காமன். ஆனால் சிட்டிக்கு சென்னை, இது ப்ராப்பர் நவுன். சரியா? இதுதான் சொல்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கலெக்டிவ் நவுன், ஒட்டுமொத்தமாக குரூப் ஆஃப் பீப்புளை பற்றி பேசுறது. ஒட்டுமொத்தமாக இட் டினோட்ஸ் குரூப் ஆஃப் பீப்புள். கேட்டில், கால்நடைகள். ஒட்டுமொத்தமாக ஆடு, மாடு, எருமை எல்லாமே கால்நடைகள் பூரா கேட்டில் அம்மாங்க. ஹேர்டு, மந்தை. ஆட்டு மந்தை பார்த்தீங்களா? ஹேர்ட் ஆஃப் ஷீப்மாங்க. ஷீப்னா செம்மறியாடு, செம்மறியாட்டு மந்தை ஒட்டுமொத்தமாக சொல்றது. கேட்டில்னா கால்நடைகள் இல்லையா? ஹேர்டுனா மந்தை. பவுல்ட்ரி, கோழி பண்ணை, பண்ணை கோழிகள், ஆயிரக்கணக்கான கோழி இருக்கு இல்லையா? அதுக்கு பண்ணை கோழிகள், பவுல்ட்ரி அப்படின்னு சொல்றது. ஆர்மி, படை. இந்தியன் ஆர்மியில் பார்த்தீங்கன்னா இப்போ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அப்போ ஆர்மிங்கிறது ஒரே படை. ஜியாரி, ஜியோரி அப்படின்னா குரூப் ஆஃப் ஜட்ஜஸ், நீதிபதிகள் குழு, அப்போ ஒரே வாரத்தில் ஜியோரின்றோம். ஜென்ட்ரி, மேல் மக்கள், அறிவு, அந்தஸ்து, கல்வி, செல்வம், நல்ல பெரியவர்கள் எல்லாமே ஜென்ட்ரின்னு சொல்லுவாங்க. கலெக்டிவ், இதெல்லாம் கலெக்டிவ். அடுத்தது மெட்டீரியல் நவுன், த நவுன் விச் இஸ் மேட் அப் ஆஃப். ஒரு நவுன் எந்த பொருளால் செய்யப்பட்டுள்ளதோ அந்த பொருள் ரா மெட்டீரியல் நேம் தாங்க மெட்டீரியல் நவுன். ஃபார் எக்ஸாம்பிள் ஷர்ட் நான் போட்டிருக்கேன் பார்த்தியா? ஷர்ட், இது எப்படிப்பட்ட ஷர்ட்? இது எதனால் தயாரிக்கப்பட்டது? பருத்தி, காட்டன். ஸோ காட்டன் ஷர்ட், மெட்டீரியல் நவுன். டேபிள், வுடன் டேபிள், ஏன்னா மரத்தால் செய்யப்பட்டுள்ளது இல்லையா? அதுபோல ஸ்டீல் சேர், சீர் தான், சேர் நாற்காலி, எப்படி? ஸ்டீலில் செஞ்சது. பிளாஸ்டிக் சேர். ஓகே. சாக்ஸ், நம்ம அணிந்து கொள்றோமே சாக்ஸ், உல்லன் சாக்ஸ், அந்த மாதிரி. சரியா? அயன் பண்ற மாதிரி அயன் பாக்ஸ், இரும்பு பெட்டி. அயன் பண்றதுக்கு அயன் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பாக்ஸ் தான், ஆனால் அயன் பாக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோ. இதெல்லாம் மெட்டீரியல் நவுன்ஸ். தென் அப்ஸ்ட்ராக்ட் நவுன், பண்பு பெயருங்க. பண்புன்னா என்ன? நம்ம குணநலன்கள், கோபம், ஆங்கர், ஃபீலிங், உணர்வு, எல்லாமே ஃபீலிங் சம்மந்தப்பட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அப்ஸ்ட்ராக்ட் நவுன் மட்டும் காக்னைசபிள்னு சொல்லுவாங்க. அதாவது அறிவால் மட்டும் உணர்ந்து கொள்ளக்கூடியது. இந்த ஐம்புலன்கள் என்றாங்க இல்லையா, 5 சென்சஸ். 5 சென்சஸ் என்ன? பார்வை, விஷன், ஸ்மெல்,
டேஸ்ட், டச், ஹியரிங். இந்த 5 புலன்களால் அறிவலால் முடியாதது 6வது அறிவு இன்டலெக்ட் இருக்கு இல்லையா, 6th சென்ஸ், அதன் மூலம் அறிந்து கொள்வது. லவ் என்றால் அன்பு, காதல். இது எப்படி புரியும்? கண்ணில் காட்ட முடியுமா? எப்பா லவ் பண்றேன்னா காட்டு, கால் எவ்வளவு எத்தனை கிலோன்னு கேட்க முடியும்? முடியாது. லவ் என்பது ஒரு கான்செப்ட். அது நமது இன்டலெக்ட் 6th சென்ஸ் 6வது அறிவால் மட்டுமே உணர முடியும். ஃபீலிங், உணர்வும் உணரும் இல்லையா, உணர்கிறோம், அதுவும் அப்படித்தான். இமேஜினேஷன், கற்பனை, அதுவும் அப்படித்தான், உணரதான் முடியும். அதே போல ட்ரீம், கனவு, சைல்டுஹுட், குழந்தை பருவம், எல்லாமே கோபம், ஃபீல், எல்லாமே உணர்வு சம்பந்தப்பட்டது. அதனால இது அப்டிராக்ட் நவுன். ஸோ காமன் நவுன் பொதுவான பெயர், ப்ராப்பர் நவுன் தனிப்பட்ட பெயர், கலெக்டிவ் நவுன் ஒட்டுமொத்தமாக குரூப்பா சொல்லக்கூடியது, மெட்டீரியல் நவுன் ஒரு ரா மெட்டீரியல் நேமுடைய பொருள், அடுத்தது அப்டிராக்ட் நவுன் பண்பு பெயர். சரியா? அடுத்தது நாம வேர்ப்ஸை பற்றி பார்க்க போறோம். வேர்ப்னா என்னப்பா? வேர்ப் இஸ் அன் ஆக்ஷன். வேர்ப் என்பது ஒரு செயல், செயலை குறிக்கும் வார்த்தை. இட்ஸ் அன் ஆக்ஷன் வேர்ட், செயலை குறிக்கும் வார்த்தை. கம், கோ, சிட், ஸ்டாண்ட், ரீட், ஜம்ப், வாக், திங்க், ரைட், ஸ்டடி, பிளே. அதே போல ஐஎன்ஜி சேர்த்து ரன்னிங், கோயிங், வாக்கிங், டான்சிங், எல்லாமே வேர்ப்ஸ் தாங்க. எல்லாம் செயலை குறிக்கும் வார்த்தை. மொத்தம் இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேர்ப்ஸ் இருக்கு. 15,000 வேர்ப்ஸ் ஆர் இங்கிலீஷ் மொத்தம் இருக்கு, 15,000 இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 2 டைப்பா பிரிக்கலாம். ஒன்று ரெகுலர் வேர்ப், இன்னொன்று ரெகுலர் வேர்ப்ஸ், மற்றொன்று இர்ரெகுலர் வேர்ப்ஸ். அது என்ன சார் ரெகுலர் இர்ரெகுலர்? ஒன்றும் இல்லை. இப்போ சாதாரணமாக ப்ரெசன்ட் நிகழ்காலத்துக்கு ஒரு வினைச்சொல், ஒரு வேர்பை யூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வாக், நான் நடக்கிறேங்கிறதுக்கு ஐ வாக், இது ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு யூஸ் பண்ணுறோம். இது நான் நடக்கிறேன்ங்கிறதுக்கு தான் ஐ வாக், அது வாக் போடுறோம். அதே நான் நடந்தேன் அப்படின்னு கடந்த காலம் பாஸ்ட்டை காட்டுறதுக்கு நான் நடந்தேன்ங்கிறதுக்கு வாக் பிளஸ் இடி, ஒரு இடி சேர்த்துக்குவோம். ஐ வாக்டு, நான் நடந்தேன். இதை வாக்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, வாக்ட். இடி தான், ஆனால் டீம் சவுண்ட் பண்ணணும், கொடுக்கணும். ப்ரொனவுன்ஸ் பண்றது இடி, வாக்ட் அப்படிதான் சொல்லணும். அப்ப ஐ வாக்ட் அப்படின்னா நான் நடந்தேன் ஆயிரும். அப்ப வாக், வாக்ட், வாக்ட், வாக்கிங், வாக்ட், வாக்ட், வாக்கிங், வாக், வாக்ட், வாக்ட், வாக்கிங். இதுதான் வெப்ஸ். 4 ஃபார்ம்ஸ் ஆஃப் வெப்ஸ் ஒன்று இருக்கு. மொத்தம் இங்கிலீஷ்ல 4 அமைப்பான வெப்ஸ் இருக்கு. ப்ரெசன்ட் டென்ஸ் வெர்ப், பாஸ்ட் டென்ஸ் வெர்ப், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்ப், ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் வெர்ப், மொத்தம் 4 இருக்கு. இப்போ இது வரைக்கும் சொன்னது டைப்ஸ் ஆஃப் வெப்ஸ் 2 டைப். ரெகுலர் வெப்னு சொன்னோம், இர்ரெகுலர். ஆல் த இடி ஃபார்ம்ஸ் ஆர் வாக், வாக்டு, வாக்டு, டாக், டாக்டு, டாக்டு, வாண்ட், வாண்டட், வாண்டட், லிஃப்ட், லிஃப்டட், லிஃப்டட், இல்லையா? இந்த மாதிரி இடி வர்றது எல்லாமே ரெகுலர். அதே போல கோ, வெண்ட், கான், இல்லையா? இதெல்லாம் இர்ரெகுலர். டேக், டுக், டேக்கன், ரீட், ரெட், ரெட், டிரைவ், ட்ரோவ், ட்ரிவன், ரைட், ரோட், ரிடன், இல்லையா? திங்க், தாட், தாட், இது எல்லாமே இர்ரெகுலர். அதுதான். ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆச்சுன்னா அது இர்ரெகுலர். இடி ஃபார்ம்ஸ் எல்லாமே ரெகுலர் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்றது. சரியா? அதான். இப்போ அடுத்து நாங்கள் பார்க்க போறது 4 அமைப்பான வெப்ஸ். நாம இங்கிலீஷ்ல பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நாம மொத்த இங்கிலீஷ் கிராமர்ல பாத்தீங்கன்னா 4 அமைப்பான வெப்ஸ் கொடுத்திருக்காங்க. There are 4 forms of verbs in English. Number 1 present tense verb, number 2 past tense verb, number 3 பாத்தீங்கன்னா future tense தனி verb இங்கிலீஷ்ல கொடுக்கல. அதற்கு பதிலாக past participle verb என்று கொடுத்திருக்காங்க, இறந்த கால வினை எச்சம். அப்புறம் present participle ஒன்று கொடுத்திருக்காங்க. அப்ப இறந்த நிகழ்கால வினை எச்சம். இந்த நிகழ்கால வினை எச்சம் 4th ஃபார்ம் ஐஎன்ஜி ஃபார்ம் தான், இல்லையா? பாத்தீங்கன்னா வாக், வாக்ட், வாக்ட், வாக்கிங், இல்லையா? வாக்குங்கிற பிரசன்ட், பாஸ்ட் டென்ஸ் வாக்கு. 3rd ஃபார்ம் பாத்தீங்கன்னா வாக்டுன்னு இருக்கும். 4th பிரசன்ட் பார்ட்டிசிபிள் வாக்கிங்னு இருக்கும், இல்லையா? இதை பின்னர் அடுத்த கிளாஸ்ல நாங்க இந்த வெப்பை பத்தி பேசும்போது விளக்கமா சொல்லலாம். இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் 4 ஃபார்ம்ஸ் ஆஃப் வெப்ஸ் சொல்லிட்டு. சரியா? அப்ப இன்னைக்கு நாங்க டைப்ஸ் ஆஃப் நவுன்ஸ் பார்த்தோம். வெப்ஸ்ல 2 வகை இருக்குன்னு பார்த்தோம், ரெகுலர், இர்ரெகுலர்னு பார்த்தோம், இல்லையா? ஆல் த இடி ஃபார்ம்ஸ் ஆர், இடியில எண்ட் ஆச்சுன்னா அது ரெகுலர். அதே ஸ்ட்ரக்சர் சேஞ்ச், அமைப்பு மாறினால் வார்த்தையோட அமைப்பு கோ, வெண்ட் ஆகி வெண்ட் கானா மாறுது. கிவ், கேவ், கிவன் மாறினால் இந்த மாதிரி டேக், டுக், டேக்கன் இப்படி மாறினால் அதற்கு இர்ரெகுலர் என்று பெயர். புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த இதில் கிளாஸில் நம்ம பார்க்கலாம். ஒரு செய்தி, முக்கியமான செய்தி. மாணவர்களே, மாணவிகளே, இஃப் யூ வாண்ட் டு இம்ப்ரூவ் யுவர் இங்கிலீஷ் ஸ்கில், நீங்க ஒரு இங்கிலீஷ் ஆங்கில படத்தை பார்க்க நீங்க பண்ணுங்க, அதை ட்ரை பண்ணுங்க. டெய்லி ஒரு 1/2 hour இங்கிலீஷ் படத்தை பாருங்க. முக்கியமான இங்கிலீஷ் படம் யூடியூப்ல டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்க நிறைய இருக்கு, இந்த நிறைய சேனல் நம்ம கூகுளில் போய் நீங்க பண்ணலாம், இல்லையா? நிறைய தமிழ் டப்டு மூவிஸ் எல்லாம் வருது அது இங்கிலீஷ்ல. தமிழ்ல போகாதீங்க, இங்கிலீஷ்ல போங்க. சப்டைட்டில் இருக்கக்கூடிய படமா பாருங்க, அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. ஒரு 1/2 hour டெய்லி வாட்ச் பண்ணுங்க.
படம் புரியலனாலும் பரவாயில்ல, கீழே சப்டைட்டில் இருக்கு இல்லையா, இங்கிலீஷில் வரும், அதை வச்சு அந்த மூமெண்ட் லிப் மூமெண்ட்ஸ் வச்சு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரியா? அதனால அழகாக இங்கிலீஷ் படத்தை ஒரு டெய்லி ஒரு 1/2 hour பாருங்க. ஏன்னா நியூஸ் பார்த்தா கூட உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இங்கிலீஷ் படத்தை பாருங்க. இன்றைய உங்களுக்கு சாய்ஸ் சொல்லட்டுமா? 2 Brothers அப்படின்னு ஒரு படம் இருக்கு இங்கிலீஷ்ல. அதை இங்கிலீஷ் படத்துல பாருங்க, சப்டைட்டிலோட பாருங்க, சூப்பரா இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் புரியும். முக்கியமா படித்துக் கொண்டிருக்க மெட்ரிகுலேஷன் படிக்கக்கூடிய, காலேஜ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு நிச்சயம் புரியும். அழகா சப்டைட்டிலோட பாருங்க. இதுல முக்கியமா அந்த படத்துடைய கதாநாயகர் 2 புலிங்க தான், 2 டைகர்ஸ் தான் அதுல மெயின் கேரக்டர்ஸ். மற்ற ஆடுகள்லாம் ஹியூமன்ஸ் இருக்காங்க, இருந்தாலும் இந்த 2 டைகர்ஸ் வச்சு தான் அந்த படமே எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இன்றைய தேர்வு உங்களுக்கு 2 Brothers அப்படின்னு இருக்கும் பாருங்க. என்ன, அந்த படத்தை உடனடியாக டவுன்லோட் பண்ணி நீங்க பாருங்க. பார்த்துட்டு அதனுடைய கமெண்ட்ஸ் இருந்தா பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு ஒரு அந்த பெல் பட்டன் நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்கும். அதான் நீங்க தொடர்ந்து இந்த வீடியோ நீங்க கவனிங்க. அற்புதமா Damn right, from the bottom we rise so high. Now we cutting skylights. We building an empire. We owe it up to each other. Just look at us right now. Destined, we so good right now. Legend, here's to you and I. Raise 'em to the